வணக்கம். இன்னைக்கு நாங்கள் சென்னை டு திருநெல்வேலி போய்கிட்டு இருக்கும்போது நாங்கள் பார்க்குறோம் ரோட்டில் திடீர்னு ஈவினிங் 6 கிட்ட போகும்போது சன்செட் 6:35 கிட்ட போகும்போது சன்செட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அது இதுவரை பார்த்ததே இல்லை. அவ்வளோ அழகாக ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்கள் நோட்டீஸ் பண்ணோம். ஸோ அதை உங்களோடய ஷேர் பண்ணுறோம். நாளைக்கு இதை பற்றின நியூஸ் ஏதாவது இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். பட் ரொம்ப அழகாக இருக்க பாசிபிள் நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் மதுரை பைபாஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்ராக்சிமேட்லி ஒரு 6:25 to 6:30 இருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த செட் ஆகிறது வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது யூஷுவல் சன்செட் மாதிரியே இல்லை. ஒரு பிரைட் மார்னிங் ஏதோ